வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு கேட்டிங்கன்னா நியூஹாலண்ட் 4510 டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த டிராக்டரினுடைய மாடல்னு பார்த்தீங்கன்னா 2011 மாடலுங்க. வண்டி பார்த்திங்கன்னா நியூஹாலண்ட் 4510ங்க. இந்த வண்டியோடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டீரிங் வந்துடுங்க, ஆயில் பிரேக் வந்துடும். வண்டியினுடைய ஹெச்பி பார்த்திங்கன்னா 45 ஹெச்பிங்க. வண்டி கூட பார்த்திங்கன்னா புதிய கட்டு ட்ரெய்லருங்க. நல்லா ஹெவியான கட்டு ட்ரெய்லரும் ஒன்று சேல்ஸ் சொல்லியிருக்காங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா 5 கொத்து கலப்பைங்க. இதுவும் நல்லா ஹெவியான கலப்பையாக சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா 9 கொத்து கலப்பைங்க, புஷ் டைப் 9 கொத்து கலப்பை. அடுத்தது 36 கத்தி ஏஇஎஸ் அம்மன் ரொட்டவேட்டருங்க. இது எல்லாமே ஃபுல் செட்டு சேல்ஸுன்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எல்லாமே இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் தாங்க இது எல்லாமே இருக்குது. தேவை இருக்கிற நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போங்க. நேரில் போயிட்டு வண்டியை ஓட்டி பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கங்க. வண்டி பார்த்திங்கன்னா சுத்தமாக சேர் ஓடாத வண்டிங்க. எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட் வச்சா இப்போ எங்கேயுமே பண்ண கிடையாதுங்க. ரொட்டேட்டர் பார்த்திங்கன்னா 36 கத்தி ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் நல்லா தெளிவாக இருக்குங்க. கம்மியான ஓட்டம் தான் ஓடி இருக்குது. கலப்பை எல்லாமே பார்த்திங்கன்னா புதிய கலப்பைங்க, புஷ் டைப் கலப்பைங்க. பெட்டியும் பார்த்திங்கன்னா புதுசு, நல்லா ஹெவியான கட்டு டைப் பெட்டிங்க. இது இந்த டிராக்டர் மட்டும் விலை பார்த்திங்கன்னா 3,25,000 சொல்கிறாருங்க. டிராக்டர் மட்டும் சேர் ஓடாத தெளிவான டிராக்டருங்க. 4 டயருமே எல்லாம் ஃபுல் பட்டனுங்க. இது எல்லாமே எல்லா பெட்டியினுடைய விலை எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். உங்களுக்கு எல்லாமே ஃபுல் செட்டு தேவைனாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனியாக உங்களுக்கு பெட்டி மட்டும் வண்டி மட்டும் வேணுனாலும் வாங்கிக்கலாம் நண்பர்களே. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷன்